இங்கே ஆத்தூர். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். நான் யாருன்னா, என்னுடைய நேம் வந்து தனுஷ் கைஸ், சரிங்களா? என்னுடைய பேர் வந்து தனுஷ். யாரா நீ புதுசாக யூடியூப்பில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இல்லை கைஸ், நான் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருஷம் யூடியூப்பில் தான் இருக்கேன். ஆனால் என்ன, அந்த யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்தேன், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட யூடியூப் சேனல் ரன் பண்ணி அது எல்லாமே ஃப்ளாப் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு சேனல் மெயின்டைன் பண்ணேன். ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ண சேனல் வந்து அந்த சேனல் தான், டிடிஎஸ்சினான்னு சொல்லி ஒரு சேனல். அந்த சேனல் நீங்கள் இப்போ சர்ச் பண்ணால் கூட யூடியூப்பில் இருக்கும் பார்த்துக்கோங்க. சும்மா டிடிஎஸ்சினா அப்படின்னு சொல்லி சும்மா சர்ச் பண்ணாலே வந்துடும் பார்த்துக்கோங்க. அது என்ன வீடியோனா ஃபுல்லாக கேமிங் வீடியோ, அந்தமாதிரி கேமிங் கண்டென்ட்டாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக கேமிங் கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அதில் சில தசரா வீடியோ அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். தசரானா என்னதுரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். தசரானா எங்கள் தூத்துக்குடி சைடில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறது தான் தசரா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், அதான் இந்த சேனல். இந்த சேனலோட பேர் வந்து ரைடர் தனுஷ் 01. மறக்காமல் எல்லோரும் வந்து நம்ம சேனலுக்கு வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம ஒரு விலாக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க. நம்ம ஓட்டுற வண்டியோட பேர் வந்து பேஷன் ப்ரோ. இந்த பேஷன் ப்ரோ வந்து நான் என்ன எடுத்தேன்னா செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்தேன். இன்னும் வண்டி டியூ கட்டிட்டு தான் இருக்கேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போவோமே அப்படின்னு சொல்லி நானாக கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின வண்டி தான் இந்த வண்டி. அதுக்கப்புறம் நம்ம R15 ஏதோ ஒரு KTMோ ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வண்டியை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு விளாக் பண்ணுமே சொல்லி நான் ஃபஸ்ட்டு விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு லெவலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கைஸ். அதுக்கப்புறம் என்னுடைய பழைய சேனல் சொன்னோம்ல, என்னுடைய பழைய சேனலோடைய நேம் வந்து டிடிஎஸ்சினா. அந்த சேனல் தான் ஃபஸ்ட்டு நான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வந்து என்னாச்சுன்னா, நல்லா ஆரம்பத்தில் நல்லா கிட்டத்தட்ட நல்ல வியூஸ் போச்சு. ஒரே ஒரு வீடியோ போட்டேன், ஒரு வீடியோ போட்டதுக்கு என்ன ஒரு 10-15 வியூஸ் போச்சு. நான் என்ன பண்ணேன், இருக்கிற எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணேன். அந்த ஒரு வீடியோவை மட்டும்தான் ஷேர் பண்ணேன். ஆனால் அந்த ஒரு வீடியோவும் எனக்கு கிடச்சது வெறும் 400 வியூஸு. அந்த 400 வியூஸு நான் போனதுக்கும் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னு அது எனக்கு மட்டும் தான் தெரியுங்க. நான் ஒரு 10 வியூஸ் போனாலே அந்தளவுக்கு ரொம்ப பூரிப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. என்ன சொல்ல, ஒரு ஹாப்பினஸ், ஒரு இன்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த 10 வியூஸ் அதுக்கப்புறம் நின்றுட்டுனா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ நான் அந்த சேனலில் ஒரு வீடியோ போட்டால் கூட ஒழுங்காக வியூஸ் போகாது. மிஞ்சி போனால் ஒரு வியூஸ் 2 வியூஸ் போவோம், இல்லைனா 2 அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாது கைஸ், சரிங்களா?
நானும் நிறைய சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் எத்தனையோ சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த டிடிஎஸ்சி நாங்கள் சேனலை மட்டும் விடலை. ஏன்னா அதான் மெயின் ஜிமெயில். அதில் தான் எல்லா ஃபோன் நம்பரையும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே இருக்குது பார்த்துக்கோங்க. அதில் தான் எல்லா சேனல்லையும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா இதுவும் எல்லாமே இருக்குது. எல்லா மொபைல் நம்பரும் இருக்குது. அதனால் அந்த சேனலை மட்டும் விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அந்த என்ன சொல்ல, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கான ஸ்டேஜை வந்து நம்ம மறக்கக்கூடாதுல்ல. அதனால் அதை மட்டும் அப்படியே வச்சுருக்கேங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனல் எல்லோரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? திருப்பேரை கைஸ், இதான் எங்கள் ஊர் பஸ் கைஸ். என்னுடைய ஊர் என்னதுன்னா, ஊரில் இப்போ சொல்லணுமா கைஸ்? ஊரில் வேண்டாம் கைஸ். நம்ம குட்டி டிடிஎஃப் மாரி அப்படியே அமைதியாக இருந்துக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு குட்டி டிடிஎஃப் மாரி மாறிட்டு அப்படியே அதுக்கப்புறம் ஒரு பெரிய டிடிஎஃப் ஆகி மாறிக்கலாம். சரிங்களா கைஸ்? டடன் வண்டி ஓவர்டேக் அடிக்க முடியுமா? பாவியா, நானும் ஓவர்டேக் அடிக்கலான்னு பார்த்தேன். ஓவர்டேக் அடிக்க முடியலையே. கைஸ் இங்கே சிரிப்பாக வருது கைஸ் எனக்கு. அப்பமே அந்த அண்ணன் பார்த்தவேண்ணே, என்னடா மொபைல்லாம் மாட்டிட்டு விளாக் பண்ணிட்டு போகிறேண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்தவே. அதுக்கப்புறம் பார்த்து என்ன சிரிச்சிட்டு போகிறவன் போட்டு விளாகிறா அப்படின்னு சொல்லி நம்ம ஓவர்டேக் அடிச்சு போகிறவன் நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். சம்திங் மைண்டில் அப்படி தான் நினச்சிருப்பாங்க. பின்னாடி இந்த பொட்டலம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு கரெக்டாக வந்திருக்கும். பொட்டலத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு நான் வரது இருக்கே தாங்க முடியல கைஸ். பஸ்ஸு அப்படியே நின்றுங்கடா, நான் முன்னாடி 5 பேருண்டா ப்ளீஸ்ரா டே அண்ணா அப்படி நின்றுங்கண்ணா. அவ்வளோதாங்கண்ணே, சூப்பர்ண்ணே, நான் வந்துட்டேண்ணே. கைஸ் நம்ம கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்தாச்சு பார்த்துக்கோங்க. உடம்புடி இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடலாம் பார்த்துக்கோங்க. இது எந்த இடம்னா உமரிக்காடு, ரவுண்டான ஆத்தூரில் இருக்குது. செல்லமாக உமரிக்காடு ஓகேன்பாங்க. இருங்க, அது இன்னொரு வேக தடை வேறு வரும். வேக தடைக்காக தான் நம்ம வண்டி பயப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா சேக்கப்ஸ் வேறு தூக்கி போட்டு அடிக்கி டங்குன்னு அந்த ஒன்றுத்துக்காக தான் பயப்பட வேண்டியிருக்கு. இல்லைன்னா நான் வேகமாக பிச்சுக்கிட்டு போயிடுவேன். பேசன் ப்ரோட பிச்சுக்கிட்டு போகிறோம் பார்த்தீங்களா கைஸ்? இதுதான் வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நான் ஏகப்பட்ட சேனல்லாம் ரன் பண்ணேன்னு சொன்னேன் தெரியுமா? எல்லா சேனல்லையும் எப்படி தெரியுமா வேறு வச்சேன்? தனுஷ் 01, தனுஷ் டிடிவை, எப்படியோ என்னத்தமாக வச்சேன். அதுக்கு டிடிஎஃப் குவின்னு வச்சேன். ஏகப்பட்ட அதுவும் எல்லாமே ஃப்ளாப் ஆகிட்டு. அது எல்லாமே இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. ஷார்ட்ஸ் கொஞ்சம் நல்லா வைரலாகவும் பார்த்துக்கோங்க. அந்த ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் என்னாச்சுன்னா நல்ல வியூஸ் போச்சு. இது வரைக்கும் நான் காணாத வகையில் யூடியூப்பில் பார்த்ததுன்னா ஷார்ட்ஸில் தான். அதுவும் வேறு சேனலில் தான் பார்த்தேன். ஷார்ட்ஸில் அது எந்த சேனல்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு பாட்டு சேனல் கைஸ். சும்மா ஒரு பாட்டு ஐடி, நம்ம ஃப்ரீ ஃபயர் விளாட்ற பிளேயருக்காக தெரியும் பார்த்துக்கோங்க. சும்மா ஒரு பாட்டு ஜிமெயில் கிரியேட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ஜிமெயில் நான் 1 இல்லை 2 இல்லை ஏகப்பட்ட சேனல் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அது எல்லா சேனலுமே ஃப்ளாப் ஆகிட்டு. அதுக்கப்புறம் தான் சரி இந்த சேனலில் நான் கிரியேட் பண்ண சொல்லி கிரியேட் பண்ண பார்த்துக்கோங்க. இது வேறு லெவலில் இது கொடுக்கும் நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் கைஸ். நான் இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் ஒரு உதவி பண்ணால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுடைய ஒரு ஆதரவை மட்டும் தாங்க. எதுக்காகனா நம்ம இப்போ தானே சேனலை ரன் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் தான் ஒரு சப்போர்ட்டு தந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் எங்கே போய்ட்டுருக்கேன்னா ஒரு வேலைக்கு போய்ட்டுருக்கேன் கைஸ். ஒரு வேலை விஷயமாக போய்ட்டுருக்கேன். அதனால தான் இந்த பொட்டலத்தையும் தூக்கிட்டு போக வேண்டியிருக்கு. பொட்டலம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. பொட்டலம் தெரியும் தான் நினைக்கிறேன். இது வந்து யாருன்னா இதான் நம்ம ஊர் கைஸ். இதான் எங்கள் ஊர். இதுக்கு மேலே நம்ம சொல்ல வேண்டாம் சரிங்களா? நம்ம வீடு எது அது எது அதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா இப்போ தான் நம்ம வாரம்னா ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்ன ஒருத்தன் கிடைக்காண்டா அப்படின்னு தான் நினைப்பாங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ண
அதில் ஒரு முக்கில் ஒரு பாய் கடை இருக்குது கைஸ். அந்த பாய் கடைக்கு வந்தீங்கன்னா வாங்க கைஸ், சரிங்களா? ஏன்னா அவர் நம்ம தெரிஞ்ச பாய் பார்த்துக்கோங்க. அவர் தான் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உதவி பண்ணுவார். அதாவது என்ன சொல்ல, டாப்அப் பண்ணுறதா இருக்கட்டும், ரீசார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், டக்கு டக்குன்னு செஞ்சிருவார் பார்த்துக்கோங்க. நம்ம பைசா கூட பொறுமையாக கொடுத்துக்கலாம். அவர் நம்ம பாய்ங்க, அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம அப்பா மாதிரி, சரிங்களா? சார் நாய் வேறு பக்கத்தில் நிற்க, அதனால் தரட்டி விட்டார். நல்ல மனசுப்பா. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம போயிடலாமா? திருச்செந்தூர் போய் போகணுன்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் நம்ம குறும்பூர் போய் அப்படியே போயிட வேண்டியதான். அதுதான் ஈஸியான பாதை. அவர்கிட்ட உடம்புடிக்கு எந்த ஊருன்னு சொல்லி நான் ஃபோன் அடித்து எடுக்க மாட்டேக்காரே. நல்ல வேலை இது தொப்பியை வாங்கினேன். இல்லைன்னா தொப்பியை வாங்கலைன்னா அப்புறம் அவ்வளோதான். நான் வீடியோவே எடுத்துக்க முடியாது கடைசி வரைக்கும். ஒரு வீடியோ எத்தனை நிமிஷத்துக்கு வரும்னா நம்ம போடும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுமாராக ஒரு 50 நிமிஷம், ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லி போடும். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் போடுமோ, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதான் சண்முக சுந்தரனார் பள்ளிக்கூடம், ஆத்தூரில் கைஸ், சரிங்களா? நான் எங்கடா படித்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குன்னா, அப்பமே சொன்னோம்ல உமரிக்காடுன்னு சொல்லி ஒரு ஏரியா, அங்கே தான் கைஸ் படித்தேன். உமரிக்காட்டில் தான் படித்தேன். இனி நம்ம மொபைல் நோண்டுறதுக்கோ எது பண்ணுறதுக்கோ நேரம் இருக்காது. இப்போ நான் இதை ஃபுல்லாக கடந்து நான் நைட்டு கடந்து எடிட் பண்ணோம். எனக்கு வீடியோ நல்லா தெளிவாக வருமா என்னென்னு எதுவுமே எனக்கு தெரியல பார்த்துக்கோங்க. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதனால் தெளிவாக வருமா, ஈஸியாக வருமா, கஷ்டமாக வருமா எதுவுமே எனக்கு தெரியாது கைஸ். இப்போ தான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். நல்ல ஒரு பெனிஃபிட் கிடச்சா நான் அப்படி இதை நல்லா அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இல்லைனா இந்த சேனலில் ஃப்ளாப் பண்ணிட்டு அடுத்த சேனலில் ஆரம்பிக்க வேண்டியதான். இதுதான் கைஸ் நடக்கும், வேறு ஒன்றும் இல்லை கைஸ். கிட்டத்தட்ட ஒரு 10-15 சேனல் ரன் பண்ணி ஃப்ளாப் ஆகிட்டுனா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? சில சேனல் நிறைய சேனல் உருவாக்கியிருக்கேன். 27,000க்கு ஒரு சேனல் உருவாக்கினேன். ஒருத்தன் 500 சப்ஸ்கிரைப் தாரேன்னு சொன்னான் பார்த்துக்கோங்க. ப்ரோ நான் 500 சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் வாங்கி தரேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி 500 சப்ஸ்கிரைப் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அதில் ஒரு 800 சப்ஸ்கிரைப் இருந்துச்சு. அதில் தான் முறையாக ஸ்டார்ட்ஸுக்கு 27,000 வியூஸ் போச்சு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷார்ட்ஸும் வேறு லெவலில் தான் பிச்சுக்கிட்டு போச்சு பார்த்துக்கோங்க. ஒரு 2000, 3000, 4000 அப்படி தான் வியூஸ் போச்சு. நானும் அதனால் அவன் 500 சப்ஸ்கிரைப் வாங்கி தரேன்னு சொல்லி அந்த 500 சப்ஸ்கிரைப் வாய் வளர்ந்துட்டு டக்குன்னு அந்த சேனலை கொடுத்துட்டேன். இப்போ அவன் ஆளையே காணும். அவன் பேர் என்ன, எது என்ன, ஊர் என்ன எதுவுமே எனக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. ஆனால் ஐடி பாஸ்வேர்டு மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. சரி, ஆனால் அவன் சொன்ன மாதிரியே ஒரு 500 சப்ஸ்கிரைப் வாங்கி தந்தான் பார்த்துக்கோங்க. அந்த விஷயத்தில் அவனை பாராட்டலாம். பொய் சொல்லாமல் தந்தான் பார்த்தீங்களா? எனக்கு 500 சப்ஸ்கிரைப் தந்த பிறகு தான் நான் என்னுடைய சேனலை நான் அவனுக்கு கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை கைஸ், சரிங்களா? 500 சப்ஸ்கிரைப்லாம் இப்போ அசால்ட்டாக சம்பாதிக்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் பார்த்துக்கோங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியோட நேம் ரைடர் தனுஷ் 01. ரைடர் போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு, அதாவது கோடு போடணும்ல கீழே, அந்தமாதிரி ஒரு கோடு போடணும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனுஷ்னு போட்டு 01 போட்டால் என்னுடைய சேனல் நேம் வந்துடும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம உடங்குடிக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிடக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடில் போனால் தான் அரை மணி நேரமும் 3/4 மணி நேரமும் கிடக்கு. எனக்கு இன்றைக்கி வேலைக்கு என்ன உலை வைக்க போகிறாவளா, என்ன வைக்க போகிறான்னு எதுவுமே எனக்கு தெரியல கைஸ். நான் பேசுகிறதெல்லாம் நல்லா தெளிவாக கேட்குமான்னு சொல்லி நைட்டு தான் போய் கடந்து பார்க்கணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மைக்கு பழைய மைக் தான் நினைக்கிறேன். இது எப்போ என்னுடைய அந்த டிடிஎஸ் சேனலுக்காக வாங்கினேன். மைக்கோட ரேட்டு 250 ரூபான்னு சொன்னான். நான் கேமரா மவுண்ட் வாங்கினேன். இது 400 ரூபா 450 ரூபாண்ணா. சரி 450 ரூபா ஃப்ளாப்பு அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இது கேமரா சில நேரம் அப்படி நிற்க மாட்டேங்குது. ஹெல்மெட் எனக்கு அப்பமே நிற்கவே இல்லை பார்த்துக்கோங்க. அதனால் இப்போ ஒரு கடையில் போய் ஒரு தொப்பி வாங்கிட்டு வந்தேன். தொப்பி வாங்கிட்டு மாட்டியிருக்கேன். அந்த தொப்பியை மாட்டினா நிற்கும் அப்படின்னு சொல்லி அப்படி தைரியத்தில் மாட்டினேன். பரவாயில்ல, தொப்பி ஒரு சின்ன இதை தந்துச்சு பார்த்துக்கோங்க. சைடில் வேறு பை அடக்கு, அந்த பையை வேறு அத்துக்கிட்டு விழுந்துருமோ, அது வேறு பயமாக இருக்குது. பையை அத்துச்சுன்னா அவ்வளோதான், இன்றைக்கி வேலையே க்ளோஸு. ஆனால் அதில் தான் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, உளி கிளி எல்லாமே வச்சுருக்கேன். ஐயோ அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அதெல்லாம் கெடிட்டில் தூக்கி ரெண்டி தான். என்ன வேலைடா பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சும்மா ஏதாவது டைல்ஸ் ஓட்டுற கைஸ், சரிங்களா? டைல்ஸ் ஓட்டுற வேலை, சரிங்களா? எவ்வளோ சேலரி வாங்குறோன்னா நம்ம கம்மியாக தான் வாங்குறோம் கைஸ், சரிங்களா? அதிகமாகலாம் வாங்கலை கைஸ். நம்ம அதிகமாக வாங்கினா எதுக்கு நம்ம நம்ம பேஷன் ப்ரோ வச்சுருக்க போகிறோம். பேஷன் ப்ரோ மாப்பிளையும் நல்லா தான் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன கொஞ்சம் எனக்கு என்னாச்சு,
மடத்தனமாக ஓட்டி ஓட்டி இந்த இது போயிட்டு பார்த்துக்கோங்க, என்னது இந்த சேக்கப் செட் போயிட்டு பார்த்துக்கோங்க. சேக்கப் செட் போனதுனால வண்டி எங்கே ஏதாவது ஒரு பள்ளத்தில் விட்டாலும் பயமாக இருக்குது. வண்டி தூக்கி போட்டு அடிக்குது. நானும் எத்தனை வாட்டி தான் நானும் பார்க்க. ஒன்று இந்த பொட்டலத்தை மாற்றணும், இல்லைன்னா அவ்வளோதான். இல்லைனா சைடில் 2 பெட்டியை வச்சா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டிக்கு ஃபஸ்ட்டு டியூ அடைச்சிட்டு வந்து வண்டியில் சைடில் 2 பொட்டியை மட்டும் வச்சிட வேண்டியதான் கைஸ். ஏன்னா பொட்டியை வச்சுட்டேன்னா எல்லாமே கரெக்டாக அந்த எல்லாம் அந்த என்னது இந்த இதில் கிடக்காது, இந்த பைக்கில் கிடக்காது. பொட்டியை மட்டும் ஒரு 2 பொட்டி, ஒரு 4 பொட்டி, பின்னாடி 2 முன்னாடி 2 அப்படி சொல்லி கரெக்டாக வச்சிட வேண்டியதான். எப்படி ஒரு லடாக் போகிற ட்ரிப் மாரி வச்சிட வேண்டியதான். லடாக் போகிற மாரி வச்சுட்டேன்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது பார்த்துக்கோங்க. எல்லாமே அதிலே பதிஞ்சிடும். சரி, அது நம்ம பார்த்துக்கலாம். வேறு நம்ம இதெல்லாம் நிறைய எடுக்க வேண்டியிருக்கு பார்த்துக்கோங்க. வண்டிக்காரனும் நிறைய எடுக்க வேண்டியிருக்கு. வண்டிக்கு வேறு டியூ கட்டணும். கிட்டத்தட்ட நான் வண்டிக்கு 7,000 சில்லரை தான் கட்ட வேண்டியிருக்கு பார்த்துக்கோங்க. 7,000 சில்லரை தான், அவ்வளோதான். டெய்லி 500 கொடுக்கமே பேசியிருக்கேன். டெய்லி 500 கொடுத்தா டக்குன்னு முடிஞ்சிடும் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதனால தான் நான் சொல்கிறேன், டெய்லி 500 கொடுத்தா நம்ம டக்குன்னு முடிஞ்சிடும். அப்போ நீ எவ்வளோடா சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். சம்பளம்லாம் வாங்கலாம் கைஸ், ஒரு 650 ரூபா 750 ரூபா அப்படி தான் காசு வாங்குறேன். சம்பளம்லாம் சொன்னால் அவ்வளோதான் கைஸ். சரி, அதுக்கப்புறம் தான் நான் இது புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணலாம்னு சொல்லி புதுசாக யூடியூப் சேனல் ரன் பண்ணேன். கிட்டத்தட்ட நம்ம உடம்புடிக்கின்னு ஒரு 1/2 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு எத்தனை ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குது கைஸ். இப்போ இது என்ன ஏரியானா குரும்பூர் கைஸ். குரும்பூரில் அப்படி பக்கத்தில் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் போய் இந்த எனக்கு பின்னாடி வண்டி டங்குன்னு அடிக்கு. உங்களுக்கு சவுண்டு கேட்குதா என்னன்னே தெரியல. ஏன்னா பள்ளம், ரோடு சரியான பள்ளம் பார்த்தீங்களா, அதனால் வண்டி அடிக்க தான் செய்யும். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு வீடியோ வந்து நல்ல தெளிவாகவும் வாய்ஸ் நல்ல ஓவர் நல்ல தெளிவாகவும் இருந்தாலே எனக்கு அது மட்டும் போதுங்க கைஸ். ஏன்னா இந்த 2 தான் நம்ம 2த்துக்காக தான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் மட்டும் நம்ம கரெக்டாக வந்துச்சுன்னா நான் நைட்டு உட்காந்து வீடியோ எடிட் பண்ணி அடுத்த நாள் காலையில், இந்த வீடியோ வந்து நாளைக்கு காலையில் தான் வரும். நாளைக்கு காலையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நாளைக்கு காலையில் அப்லோட் பண்ணிடுவேன். இன்றைக்கி நைட்டு உட்காந்து எடிட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து ஷேர் பண்ணணும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணால் தான் கொஞ்சமாவது எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். வீடியோ நான் இவ்வளோ தூரம் நான் போட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு என்ன சொல்ல ஒரு மோன்டேஜ் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இத்தனை வாட்டி நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஒரு இது வேண்டாமாண்ணே. மாப்பிள்ள லாலிபப், இது பேர் லாலிபப், டிடிஎஃப் பர்சன் வச்ச மாதிரி லாலிபப்பு. வண்டி சர்வீஸு லாலிபப் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து நிறைய சைக்கிள் தான் கைஸ் வாங்கியிருக்கேன். ஒரு 2 சைக்கிள் வாங்கியிருக்கேன். அடுத்த இப்போ ஒரு 3வது ஒரு வண்டி வாங்கியிருக்கேன். ஒரு 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினேன். அந்த 10,000 ஃபோன் தான் மாட்டிகிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோன் வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு சண்டையில் வந்து உடஞ்சி போச்சு. எங்கள் அப்பா வந்து டவுன் தூக்கி போட்டு உடச்சிட்டாரு. நான் என்ன பண்ணேன், சரி கஷ்டப்பட்டு வாங்கின ஃபோன் அப்படியே ஃப்ளாப் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு சொந்த ஊர் வந்து உடங்குடி பக்கம் கைஸ், சரிங்களா. சொந்த ஊர் வந்து உடங்குடி பக்கம். இங்கே இப்போ நான் இருக்கிற ஊர் வந்து ஆத்தூர், சரிங்களா. ஆத்தூர் மட்டும் சொன்னால் போதும், நம்ம வீடெல்லாம் வந்து காமிக்க வேண்டாம். ஏன்னா இப்போ தான் நம்ம வளர்ந்து வரோன்னா நிறைய பேர் கீழே கவுக்குறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. குறிப்பிட்ட ஆட்களை தான் சொல்கிறேன், சரிங்களா. யாரோ ஒன்று வளர்ந்து வரேன்னா சிலவங்களை வளர்ந்து வர மாட்டாங்க. ஏன்னா நம்ம வாசனையும் அப்படி தான் பண்ணாங்க. அவரும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தார் வீடியோ. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இது ஃப்ளாப் ஆகிட்டு. நம்ம இந்த சேனல் ரன் பண்ணுறதுனால யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம சிம்பிளாக நம்ம பாட்டு வ்ளாக் பண்ணிட்டு போகிறோம். நம்ம எங்கேமோ போய் அகமோ போகிறதோ வைக்கிறதோ எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம மெதுவாக தான் போக போகிறோம் பார்த்துக்கோங்க. எங்கேனாலுமே மெதுவாக தான் போக போகிறோம். ஏன்னா வண்டி ஸ்பீடே அவ்வளோ தான் போகும். எப்படி வண்டி டாப் ஸ்பீடே ஒரு 100 தான் போகும் பார்த்துக்கோங்க. ஆனால் 140 வரைக்கும் போட்டு வச்சுருக்காங்க. சரி, செகண்ட் ஹேண்டில் வாங்கின வண்டினால அப்படி இருக்குமா என்னன்னே தெரியல. வண்டி மீட்டர் ஓடலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறதுன்னு புரியுது. வண்டி மீட்டர்லாம் ஓடாது கைஸ். வண்டி மீட்டர்லாம் தூக்கி போட்டு உடச்சாச்சு கைஸ். வண்டி ஓடும் அப்படி என்ன பண்ண. சரி கைஸ், நம்ம இப்போ பக்கத்தில் இப்போ என்ன ஏரியாவுக்கு வந்திருக்கோம், குரும்பூர் பக்கத்தில் வந்துட்டோம் கைஸ். இந்த குரும்பூர்லேருந்து இனிமேல் உடங்குடி போகணும். உடங்குடி தான் ரொம்ப தூரம் இருக்குது. உடங்குடி போயிட்டு கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடங்குடியில் எந்த ஏரியான்னு வேறு எனக்கு தெரியல. வர ஐயோ, உடங்குடியில் போய் கால் பண்ணணும் வச்சுக்கிறேமே. ஆனால் நம்ம ஊருக்கு வந்து அபிஷேக் 220 சொல்லி ஒரு யூடியூபர் இருக்கார் பார்த்துக்கோங்க, திருச்செந்தூரில். அவரை வந்து நான் அன்றைக்கி என்ன பண்ணேன், ஒரு யதார்த்தமாக பார்த்தேன் பார்த்துக்கோங்க. என்ன சொல்ல, ஒரு யதார்த்தமாக நேரில் போய் சும்மா சந்திச்சேன். பெட்ரோல் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கோபுரம் மாட்டியிருந்தாங்க, சரிங்களா. அவங்க கோபுரம் மாட்டியிருந்தோடனே ப்ரோ அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். அவர்கிட்ட பேசினோடனே என்ன சேனல் ப்ரோ, யார் சேனல் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ப்ரோ சேனலில் நான் ஸ்டார்ட் பண்ணல ப்ரோ, சேனல் வந்து இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும் ப்ரோ, வைக்கணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
சரி ப்ரோ சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்பரை வாங்கி வச்சுட்டேன். எப்படி 11 நான் கோபுரம் எவ்வளோன்னு கேட்குறேன். 40,000ங்க. இல்லை ஏன் வண்டி ரேட்டே 20 ரூபா. 40,000க்கு நான் எங்கெல்லாம் போவேன் செல்லே. அது கோபுரம் வந்து கொஞ்சம் சின்னதாக தயாரித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 10,000த்துக்குள்ளே அப்படியே தயாரித்தா நல்லாயிருக்கும். என்ன தான் இருந்தாலும் வீடியோ தெளிவாக இருந்தாலும் அதில் பேட்ரி லைஃப் கொஞ்சம் கம்மியாக தான் நிற்கிதான். பேட்ரி லைஃப்னால் 40,000க்கு ஒர்த்தாக இருக்கிற மாதிரி பேட்ரி கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். 40,000க்கு நம்ம சின்னதாக வாங்கும்போது நம்ம பெற்றவங்க என்ன நினைப்பாங்க, என்ன இவ்வளோ வந்து இப்போ அட்டைப்பட்டியை வாங்கி வச்சுருக்கேன், இதான் 40,000 ரூபா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு ஒரு நான் கம்மலை வாங்கி போட்டுருப்பேன், ஒரு செயினை வாங்கி போட்டுருப்பேன் அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அந்த இது தெரியாது. இப்போ நம்மளை மாதிரி பசங்களுக்குன்னா தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸல் தான் கைஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் இருக்க இந்த ஒரு பெரிய வண்டி வாங்கினேன் கைஸ். இல்லை இது என்ன இதில் ஓடிட்டுருக்குன்னே தெரியலையே. பேக்கில் தான் ஓடிட்டு இருக்கு. தலைலாம் வலிக்கு கைஸ். அந்த தொப்பியை போட்டு ஹெல்மெட்டை போட்டுக்கோங்களா, அதனால் கொஞ்சம் தலைலாம் கொஞ்சம் என்ன பண்ணு விடாமல் பிடிச்சி வலிக்கு பார்த்துக்கோங்க. தலைலாம் வலிக்கு நான் கடந்து என்ன பண்ணனே தெரியல. அப்பா குட் எக்ஸல் தான்ப்பா இதெல்லாம் கரெக்டு. எக்ஸல் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடத்துலலாம் பாஞ்சு போகுதுக்கு. நீங்கள் எக்ஸல் வந்து வந்தாலே ஒரு சவுண்டு கேட்கும். என்னைக்கா ஒரு நாள் கைஸ் எங்கள் ஊருக்குள்ள அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளாக் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. அவங்க மத்தியில் ஒரு பெரிய பேர் பக்கம் எடுக்கணும் பார்த்துக்கோங்க. வந்துட்டாரா நம்ம தனுஷா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் பக்கம் எடுக்கணும் பார்த்துக்கோங்க. நான் எப்போவுமே நான் அப்படி தான் நினைப்பேன். நம்ம ஒரு ஹையஸ்ட் போஸ்ட்டில் அப்படி இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 9:30 நாங்கள் ஆஜராகணும். மணி கிட்டத்தட்ட 10 மணி ஆகுது. அவங்க செய்கிற வேலையை பார்த்து அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். மத்தியானம் என்ன பண்ணேன், மத்தியானம் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம டக்குன்னு பண்ண வேண்டியதான், வேறு வழி இல்லை. அப்பா செம்ம பள்ளமாக இருக்குது கைஸ். வண்டியை கிளச்சை விட்டுட்டே முடிக்கலையானாங்க. என்னைக்கு வண்டி ஃப்ளாப் ஆக போதோ. குறும்பூர் வந்தாச்சு கைஸ். பக்கத்தில் வந்த குறும்பூர் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இதாங்க கைஸ் குறும்பூர். அங்கே மெயின் ரோடு 4 முக்கு ரோடு இருக்குது. அந்த ரோடை திரும்பி அதுக்கப்புறம் சுற்றி ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த எனக்கு அந்த வியூ ஃபுல்லும் வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக எனக்கு கொல்லமலமாக இருந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல 4 மணி 2 கிலோமீட்டர் தான். இந்த பேக்கு மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் பேக்கால தான் எனக்கு பெரிய இதே பேக்காக இருக்குது. கைஸ் இதான் குறும்பூர் கைஸ். குறும்பூருக்கு வந்துட்டோம். நம்ம குறும்பூருக்கு வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரத்தில் உடம்புடி போயிடலாம். உடம்புடியில் எந்த ஏரியான்னு வேறு எனக்கு தெரியல. நான் அதை வேறு நான் கேட்கல. எப்படியா இன்றைக்கி நைட்டு வேலையை செஞ்சிடும். ஐயோ எந்த ரோடுன்னு வருது இல்லையா, இந்த ரோடா. இது கொஞ்சம் தூரத்துக்கு அப்படி இருக்கணும் கைஸ் ரோடு. அப்பா ஆமா ஐயோ ரோடு தான் சரியில்லை கைஸ். ரோடு மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேகமாக போயிடலாம் பார்த்துக்கோங்க. சரியான ஆஃப் ரோடாக இருக்குது. வேறு லெவலில் இருந்த ரோடை அப்படி பண்ணிட்டாங்களே. இந்த இடத்துலலாம் நான் சின்ன பிள்ளையில் வந்திருக்கேன் கைஸ். இப்போ எனக்கு வயசு எத்தனை ஆகுதுன்னா கிட்டத்தட்ட வயசு வந்து 18 வயசு ஆகுது கைஸ். என்ன தெரியாது தெரியாது. அதுக்கப்புறம் நான் இன்னொன்று சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா, சேனலில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன் பார்த்தீங்களா, அந்த சேனலில் வந்து கிட்டத்தட்ட காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துட்டு. அதில் என்னடா பண்ணேன் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை கைஸ். இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு வீடியோ சுட்டு அப்படியே போட்டுட்டேன். அதனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். யார் கொடுத்தானே தெரியல. நான் அது சரி அதுக்கப்புறம் விட்டுட்டேன். அதுக்கு கரெக்டாக யார் கொடுத்தா எனக்கு என்ன பெனிஃபிட் பண்ணணும் யாது பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியலையா.
சரி அதனால் அப்படியே விட்டுட்டேன். பேக்கை வேறு மாற்றணும். நேற்று வந்து சரியான மழையா எங்கள் ஊர் சைடில் ஜம்ம மழை நேற்று. அதனால் பேக்கு ஃபுல்லாக தண்ணியில் நனைஞ்சி கிழிஞ்சி சின்ன பின்னமாகி அதில் வந்து மண்ணுக்கரை அந்த கரைலாம் ஒட்டி பைக்கே நாஸ்தி ஆக்கிட்டு போய் தெரியுங்களா. நம்ம குறும்பூர் ரயில்வே கேட்டுக்கிட்ட வந்துட்டோம். யாய் செம்ம ஆஃப் ரோடாக இருக்கப்பா. அந்த ரோட்டில் பூந்து போவதுக்குள்ளேயும் அவ்வளோந்தான். வண்டி இது சரியில்லை கைஸ். நான் தான் சொன்னோம்ல, ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம்ல, வண்டி சேக்கப் சர்வ் உடச்சி தெளியாச்சு, 3000 கொடுத்து மாட்டணும்ல. பைசா சேர்த்து வச்சு தான் வாங்கணும், இல்லைனா யூடியூப்பில் வர வருமானத்தை வச்சு வாங்க வேண்டியதான். யா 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 இல்லை நானே சும்மா குடிச்சிட்டு இருக்கேன். இது ரோடு அதுக்கு மேலே பண்ணுது கைஸ். இதான் குறும்பூரில் வந்து இதான் விவசாயம் பண்ணுற இடம் பார்த்துக்கோங்க. சம்முன் இருக்குது பார்த்தீங்களா. எங்கள் ஊர் சைடில் இதான் ஃபேமஸ். கொஞ்சம் விவசாயம்லாம் நல்லா பண்ணுவாங்க. இந்த இடம் ஃபுல்லாக என்ன சொல்லணும்னா ஃபுல்லாக பியூராக பச்சை பசையிலேன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அறுவடை காலம் நினைக்கிறேன். அதனால தான் இப்போ வந்து இப்படி க்ரீன் கலரில் இருக்குது. இந்த ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்குது. அறுவடை காலம் வந்துட்டு. ஆமாம், இது மே மாதம்லாம், அதனால் அறுவடை பண்ண தான் செய்வாங்க. மழை வந்து நேற்று பெஞ்சதுனால இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மழையும் நல்லது தான் விவசாயத்துக்கு. உடம்புடிக்கு நான் ஒரு 1/2 மணி நேரமாக என்ன ஆகும்னு நினைக்கிறேன். என்னைக்கா எங்கள் ஊருக்குள்ளே நான் இப்படி போக மாட்டேனா, போக மாட்டேனா, போவேன், கண்டிப்பாக போவேன். சூப்பர் பைக்லேயே போகணும். வாங்குவோம் கைஸ். இப்போ தான் புது வண்டி வாங்கியிருக்கோம். வாங்குவோம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவோம். என்னுடைய கஷ்டத்துக்கு பின்னாடி இன்னொரு இது இருக்கும். தம்பி நல்லையே பார்த்துட்டு போகிறானே. அண்ணே நீங்கள் மோட்டோ விளாகிறா கைஸ். நான் காலையில் சரியான சிரிப்பு கைஸ். மோட்டோ விளாகும் பாட்டு போனேன். ஒரு 2-3 பேர் கேட்டாங்க, ப்ரோ சேனல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னொருத்தங்க கடையில் நின்றுட்டு இருந்தேன். கடையில் அவங்க கேட்டாங்க சேனல் வச்சுருக்கீங்களான்ட்டு. நான் என்ன சொன்னேன், ஆமாம் சேனல் வச்சுருக்கேன், ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள், சரிங்களா. எதுக்காக போனேன், ஃபுல்லாக வாங்கிறதுக்காக போனேன். ஃபுல்லாக மட்டும் கிடச்சிட்டு, இப்போ ஃபுல்லாக இல்லை, தொப்பி தான் கிடச்சிருக்கு. சரி அந்த தொப்பியை வச்சு கொஞ்சம் இதுதான் நல்லா இருக்கலாம். எவ்வளோ நேரம் தான் ஆஃப் ரோடு வரும்னு தெரியலையே. இன்னும் 2.5 கிலோமீட்டர். ஆமாண்ணே, இன்னும் அந்த பள்ளத்தை தாண்டினா நல்ல ரோடு வந்துடும். இந்த ரோட்டுக்கு வந்திருக்கேன். ரோட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் தான் ஆகிருக்கு. ரொம்ப நாள்லாம் ஆகலை, கொஞ்ச நாள், ஒரு 10-15 நாள் ஆகிருக்கும். 10-15 நாள் கழித்து இப்போ தான் வாரேன். அதுக்கு முன்னாடி வந்திருப்பேன். அதுக்கு முன்னாடி காய்ச்சல். இந்த ஊருக்கு வந்து தான் எனக்கு காய்ச்சலே வந்துச்சு. ஊருக்கு வந்து வேலை செஞ்சேன், காய்ச்சல் வந்துச்சு. 1 வாரம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி கிடந்தேன். இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு குளுக்கோஸ் ஏறுறது எல்லாமே தெரியும் பார்த்துக்கோங்க. கைஸ் ரைடர் தனுஷ் 0 சொல்லி இன்ஸ்டாகிராம் ஐடி, அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து 1,46,000 ஃபாலோவர்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா கைஸ். இன்னும் ரைடிங் க்ளவுஸ் மட்டும் வாங்கினா நமக்கு கரெக்டாக இருக்கும். வண்டி அடிக்கடி இந்த மாதிரி சர்வீஸ் வேறு விடணும். ஹெல்மெட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இதனால தான் அந்த ஒரு ரைடரை பார்த்துன்னு சொன்னோம்ல, எங்கே ஏதோ ஒரு ரைடர் பார்த்தோம்ல, எந்த இடத்துல பார்த்தேன், திருச்செந்தூரில் பார்த்தேன். திருச்செந்தூரில் அந்த ரைடர் சொன்னார், ப்ரோ 5000 ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்க ப்ரோ, கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொன்னார். நான் 5000 ரூபாய்க்கு நான் ஒரு புது எக்ஸல் இறக்கி போயிடுவேன். 5000 ரூபாய்க்கு ஏன் முடிச்சு இது வாங்குவான். அதனால தான் கொஞ்சம் லாப்பாக இருந்துச்சு. சரிண்ணா கைஸ்ண்ணா, கொஞ்சம் நல்ல ரோடாக வரும். நான் அவன் தான் கைஸ். லெஜண்ட் சரவணன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இப்போ கூட ஒரு படத்தில் நடித்த படம் கூட கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிடுச்சுலாம். அவரோட வீடை நீங்கள் பார்க்கணுமா? அவர் வீடு நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க. இதுதான் அவரோட வீடு பார்த்துக்கோங்க. வேறு லெவலில் இருக்கா. செம்ம பெருசாக மாளிகை மாரி கட்டி வச்சிருக்காரு. செம்ம பெருசாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் பச்சை பசையிலே இருந்துச்சு. நான் 15 நாளுக்கு முன்னாடி வர முடியும். வெயில் அந்த அளவுக்கு வெயில் அடித்து கொளுத்திருக்கு போல இருக்குது. செம்ம வெயில் அடிக்க போல இருக்கு. சே, கீழே 4 மாவடியா. வேறு எந்த இடத்துல வேறு ஒரு ஆஃப் ரோடு வருமே, அந்த இடத்துல கொஞ்சம் ஆஃப் ரோடு வந்தோம்.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாவது ஒரு நல்ல ரோடு வரும் பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல ரோடு வர்றதுக்கு அதான் கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டு. இந்த வந்துட்டுலாம் ஆஃப் ரோடு இது எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் இருக்கு மேலே. வண்டி தூக்கி போட்டு வேறு அடிக்கும், டங்குன்னு. நானும் எத்தனை வாட்டி தான் போவேன். காய்ஸ் இந்த ஊர் கடவுளே இந்த ஊரை ரெடி பண்ணுங்க காய்ஸ். கவர்மெண்ட்டில் சொல்லி இந்த ஊரை ரெடி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். சாவு அவங்க பேக்கே ஃப்ளாப் ஆகிட்டு. அப்பாடி பேக் வர வண்டியை நிப்பாட்டும் போது கீழே விழுந்துக்கிட்டு. சரி, அதனால தான் சைடில் ஒரு பெட்டியம் அட்டதான் சொல்கிறது. பெட்டியை மாட்டினா நேரத்துக்கு இப்படி வருமா, இப்படி வச்சு விடுமா, இப்படி வச்சுட்டா விட நல்லதாக இருக்கும். செம்ம வேத்து போட்டுது கைஸ். அவர் அபிஷேக் ப்ரோவெல்லாம் எப்படி தான் போட்டுருக்காருன்னு தெரியல. அந்த குல்லா குட்டியெல்லாம் அவருக்கு அந்த குல்லாவை பார்த்தோன்னா வேத்த அந்தளவுக்கு விருத்து கொட்டுது அவருக்கு. என்ன பண்ண, கோபுரம் வாங்குங்க கைஸ் சீக்கிரமாக. இது வாங்கினது ஹெல்மெட் ஹோல்டர் வாங்கினதே ஒரு பெரிய ரைடு போகிறது தான் வாங்கினேன். அதை போட்டு தான் கோயம்புத்தூர் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் கோயம்புத்தூர் போயிட்டு ஏகப்பட்ட இடத்துக்கு போக வேண்டியிருக்கு வயசுக்கும். இன்னொரு இடத்த காட்டுறேன் நான், அது வரைக்கும் தான் நான் அதுக்கப்புறம் தான் விளாக்ஸ் என் பண்ணணும்னு பார்க்குறேன். அந்த இடம் தான் ஜம்முன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும் அந்த இடம். அப்பா இன்னும் 1 கிலோமீட்டருக்கு இப்படி தானே இருக்கும். இதனால தான் இந்த ஒரு ரோடுக்கு வரதுன்னு இது கஷ்டப்படுவேன். சரி, கரெக்டாக அந்த லாஸ்ட்டில் போகிறாங்க, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அந்த இடத்துல தான் இருக்குது. கோபுரம் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிடுவேன். என்ன கைஸ், நான் இது வரைக்கும் நான் ஆசைப்பட்டிருக்கேன் கைஸ். எல்லாமே எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்கேன். எங்கள் அம்மா வந்து, தம்பி நீ உழைச்சி வாங்கடா, அதாண்டா உனக்கு நிரந்தரமாக இருக்கும், இல்லை நான் வாங்கி கொடுத்தா நீ அதை உடனே ஃப்ளாப் பண்ணி உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் படித்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போய் சிறுக்க சேமித்து வாங்கின மட்டும் மொபைலு. அந்த மொபைலே எங்கள் அப்பா கண்டதண்டமாக ஆக்கிட்டாங்க. எங்கள் அப்பா கூட தான் வேலைக்கு போனேன். எந்த வேலைக்கு போனேன்னா கொஞ்ச நேரம் வேலைக்கு தான் போன முடியும். அம்மா எப்பா காய்ஸுங்க பாருங்க காய்ஸ், ஓடலாம் சத்தியமாக ஓடு மோசமாகிருக்கு, பேச கூட முடியல அந்த அளவுக்கு. அப்பா நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு பெட்ரோல் செலவு பண்ணி வந்தால் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குப்பா. அவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. என்னடா தம்பி விளாக் பண்ணிட்டே போறிய, அதுவும் டங்குன்னு அடிக்கிற இடத்துலேயே அவர் வேணும்னு சொல்லி கைஸ். அந்த போர்டு வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். போர்டு வரைக்கும் இருக்குன்னா அதுக்கு மேலே இருக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சம்முன்னு இருக்கும் ரோடு, மேடும் பள்ளம் இறங்கி போகும்போதுங்க வேறு லெவலில் இருக்கும் அந்த வியூவை. பார்த்துக்கோங்க அந்த வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு அம்மா ஐயா இந்த அடி அடிக்கதே முடியல. டங்கு தெரியாமல் நியூட்ரு போட்டேன். எத்தனை கீரை போடுறேன்னு கூட ஞாபகம் இல்லையே. இந்த வந்துட்டு கைஸ் அவ்வளோ தான் கைஸ். இந்த காயமூடி இன்னும் உடம்புடி அதுக்கு தான் போகும்போதுக்கோங்க. டங்கு ஓ முடியலையே. ஓ ஷெட் நாட் குட். அவ்வளோ தான் கைஸ். இனிமே தெரிக்க விடலாம் கைஸ். இனிமேல் கண்ட்ரோல் நம்ம கையில். வேறு லெவலில் இன்னும் இருக்குங்க கைஸ். வண்டி இனிமேல் ஏற்றமும் இறக்கமும் அப்படியே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வீடியோவில் ஃபுல்லாக ஏற்றமும் இறக்கமும் அப்படியே அழகாக இருக்கும். அந்த ஆட்டோ ஏறுது பார்த்தீங்களா, ஆட்டோ ஏறுது உங்களுக்கு தெரியுமா? தெரியும் தான் நினைக்கிறேன். பாருங்க ஜம்முன்றோம். அப்படியே இறங்கும் போது அப்படியே என்ன சொல்ல, ஒரு ப்ரோ எங்கள் இதுலேருந்து இறங்கும் போது எப்படி இருக்கும், ஒரு ரைடர்லேருந்து அப்படி போயிட்டு இருக்கும்போது அதுலேருந்து அப்படி இறங்கும் போது எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அப்படியே அழகாக இருக்குது ஃபீல். அப்படியே ஸ்மூத்தான இதாக இருக்குது பார்த்துக்கோங்க. வேறு லெவலில் ஃபீல் இருக்குது.
இது எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா உடம்புடி பக்கம் கைஸ், சரிங்களா. குறும்பூர் வந்து அப்படி வந்தால் அந்த ரோட்டை நீங்கள் பார்த்துடலாம் கண்டிப்பாக. கண்ணாடி நாடிலாம் ஆடுதப்பா. இப்போ வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னா ஒரு 60 போகும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் போகும், அதுக்கு மேலே போகாது கைஸ். ஏன்னா அதுக்கு மேலே ஓட்டவும் கூடாது. செல்லை வந்து கீழே கொண்டுக்கூடாதுன்னு சொல்லி ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். ஃபெவிகாலில் ஃபெவிக்கு அந்த கேமரா மவுண்ட் மட்டும், அந்த செல்லை பிடிச்சிட்டு இருக்கும்ல அந்த ஹோல்டர், அது மட்டும் ஒட்டி வச்சுருக்கேன். சம்முன் இருக்கு கைஸ். இப்படி இறங்கும் போது அப்படி அப்படி பிளட் ப்ரெஷர்லாம் அப்படி லோவாகி அப்படி இறங்கினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருக்குது கைஸ். வேறு லெவலில் அது ஒரு தனி ஃபீலை தருது பார்த்துக்கோங்க. சம்முன்னு இந்த ரோடு ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன நைட்டு வர தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக காடு பார்த்தீங்களா, அப்படியே ஃபுல்லாக மழை சார்ந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ரைடு போகிறதுக்கோ நடந்து போகிறதுக்கோ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபுல்லாக இனலாக இருக்கும் பார்த்தீங்களா, மழை பெஞ்சாலும் அப்படியே ஒரு காற்றோட்டம் அப்படி வரும் பார்த்துக்கோங்க. அந்த ஃபீல் வந்து வேறு லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட அது ஒரு நல்ல இதான்னு சொல்ல முடியும் பார்த்துக்கோங்க. வேறு லெவலில் நம்ம இங்கே வேலைக்கு போயிட்டு நம்ம நைட்டு வேறு கடந்து வரணும். நைட்டு வரும்போது நம்ம அப்படி சுற்றி வந்துடலாம், திருச்செந்தூர் வந்து அப்படி வந்துடலாம். ஏன்னா அந்த ரோட்டில் வரும்போது ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன சொல்ல, பக்கத்தில் வந்துட்டோம், உடம்புடி பக்கத்தில் கொஞ்சம் நேரத்தில் வந்துடலாம். இந்த சைடில் ஒரு பெரிய டேர்னிங் வரும் பாருங்க. இந்த டேர்னிங்கில் மட்டும் நம்ம மெதுவாக போகணும். வேகமாக போனால் பூந்துக்கிட்டு இது நெல்வேலிக்கிற வயலுக்குள்ளே ஓடிடும் போதுக்கும். அந்த அளவுக்கு மோசமாக இருந்துடும் பாருங்களேன். மேடு எப்படி இருக்குது, சறுக்க பாருங்க, சம்முன்னு இருக்கும். சம்முன்னு இருக்கு கைஸ், வேறு லெவலில். இந்த சறுக்கும் மேடும் ஜம்முன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மேடு வந்திருக்கு, வண்டி வரதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது பார்த்தீங்களா. ஜம்முன்னு இருக்குது. அந்த இடம் ஃபுல்லும் அப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. சறுக்கும் மேடும் அப்படி தான் இருக்கும். வண்டியை கூட்டலாம் அப்படியே ரிலாக்ஸாக அந்த மாதிரி இருக்குது கைஸ். இப்போ நமக்கு குறுக்கு வழி ஏதாவது இருந்துச்சுன்னா அது உடனே அப்படியே நல்லா கேட்டுக்கிடும் அந்த அளவுக்கு. இந்த இடத்துல தான் அந்த முக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த முக்கு தான் கைஸ், இந்த முக்கு தான் கைஸ். இப்படி நேராக கொண்டு வண்டியை விட்டேன்னா அவ்வளோதான் கைஸ். அப்புறம் வண்டியாக இந்த வேலைக்குள்ளே போய் முட்டிக்கிட்டு சாக வேண்டி தான். பரவாயில்ல, நான் சீக்கிரமாக வந்துட்டேன். இன்றைக்கி விளாக் பண்ணிட்டு பேசிகிட்டே வரதுனால கொஞ்சம் அப்படி நேரம் போகிறதுக்கு தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். இன்னும் அடுத்து காயமொழி என்னமோ வர வேண்டியிருக்கும். அதில் வந்து பரமக்குறிச்சி போனோம். பரமக்குறிச்சியிலேருந்து அப்படி போனோம். எவ்வளோ தூரம் தெரியல. கரெக்டாக நம்ம பரமக்குறிச்சியில் போய் அவர்கிட்ட போய் பேசுவோம். எப்படி போகணும், நேராக தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டில் நேராக தான் போகணும். நல்லாயிருக்கு கைஸ். இந்த ஹெல்மெட்டு நான் ஒரு கவரபிள் ஹெல்மெட் போட்டுருக்கேன்னா வெயில் அடிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா லேசாக கொஞ்சம் மண்டை மட்டும் கொஞ்சம் கணக்கு. எதுக்காக கணக்குன்னா, அந்த இது தொப்பி போட்டு ஹெல்மெட் மாட்டிருக்கேன்ல, அந்த இருக்கிற வெயிட் ஃபுல்லும் அந்த தலையிலே வந்து இறங்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒன்றும் பண்ண முடியல. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் ஆல் பண்ணிடுங்க. டிடிஎஃப் வேண்டாம், RD01 நம்ம சேனலோட பேர் வந்து ரைடர் தனுஷ் 01னால நம்ம வந்து RD01 சொல்லி நம்ம சேனல் நேம் வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. சரி, வண்டி பிரேக் அடிக்கும்போது டங்குன்னு அடிக்குது. வண்டி நம்ம போயிடலாமா? வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே டேர்னிங் திரும்புறது தானா? அப்பாடி அப்படியே ஓட்டோ கடிச்சு திரும்பியாச்சு கைஸ். வேறு லெவலில் திரும்பியாச்சு. பரவாயில்ல, நல்ல வழி விட்டாவே அந்த அண்ணன் டிரைவர் அண்ணன். எங்கள் ஊர் சைடில் ஃபுல்லாக வேகத்தடையாக வச்சுருக்காங்கப்பா. இந்த கிராமம் சைடில் அப்படி தான் இருக்கும் கைஸ். ஃபுல்லாக வேகத்தடையாக வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர்லேயும் 2 வேகத்தடையை இப்போ புதுசாக போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் ஊரில் வேகத்தடையே கிடையாது. ஆனால் இருந்தாலும் வேகத்தடையை வச்சுக்கிட்டு பண்ணுற வரத்து தாங்க முடியல. ஏன்னா வண்டியை வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணியே குறைக்க வேண்டியிருக்கு. ஒரு மெயின்டைன் ஒரு 40-30 போய்ட்டுருக்குமா, அந்த வேகத்தடியில் ஏறி இறங்கினோடனே வண்டி கொஞ்சம் அப்படி ஜேக்கப் சார்லாம் துள்ளி குதிக்குது. நான் என்ன பண்ணேன் சொல்லுங்கண்ணே,
யாருன்னே வண்டி ஜேக்கப் துள்ளி கடந்து குதின்னு குதிச்சுட்டு கிடக்கு. நம்ம என்ன பண்ணக்கூட கொஞ்சம் அடுத்த வேகத்தில் வரல. பரமக்குறிச்சி பக்கத்தில் வந்தோம் கைஸ். கொஞ்ச நேரத்தில் பரமக்குறிச்சியில் வந்துடலாம். மழை கிளை பெய்யுதா டங்குன்னு வர சத்தங்க ஹெல்மெட்டில். அந்த சிவாஜி படத்தில் டங்குன்னு அப்படி பண்ணுவோம்ல, அந்த மொட்டை அடிச்சுட்டு வந்து பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது கைஸ். ஏதோ ஒன்று டம்முன்னு விடுற மாதிரியே இருக்குது ஹெல்மெட்டில். ஏதாவது கீறி உடஞ்சி போயிட்டானே தெரியல. இன்றைக்கி அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மெதுவாக தானே வரேன். இன்றைக்கி இல்லாமல் மெதுவாக தான் வரேன். அப்போ எப்படி உடையும் எதுவுமே தெரியல கைஸ். சரி எல்லாம் ஏதோ நடந்து போட்டு எப்பா சேர் எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு கொண்டு வராங்க. இவ்வளோலாம் வெயிட் தாழ்த்துனே, இவ்வளோலாம் வெயிட்டு நம்ம எக்ஸலில் ஏற்றுனா அவ்வளோதான். இவ்வளோலாம் ஓட்டம் நமக்கு தெரியாது. அது இல்லாமல் இதெல்லாம் ஓட்டினா நம்ம இந்த நேரத்துக்கு ஒரு பெரிய பிரில்லியன் ரைடராக எல்லாமே. கிராமம்லாம் ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் கிராம சைடு வரணுங்கிறது. கிராம சைடில் யாரும் இது வரைக்கும் வண்டி ஓட்டி நீங்கள் பார்த்ததே இருக்க மாட்டீங்க. எந்த விழாக்கும் அப்படி பண்ணல. நான் பண்ணுறேன் கைஸ். கிராம சைடு ஓட்டிட்டு போய் ஃபுல்லாக கிராம சைடாக தான் இருக்கும். எந்த ஒரு அதாவது யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராத மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்குங்க. நம்ம சிட்டி சைடில் போனால் கொஞ்சம் ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும், போலீஸ் பிரச்சனை வரும், அதெல்லாம் நிறைய இருக்குது. சூப்பர் ஸ்டார் கம்பங்களுக்கு கஞ்சினா குடிச்சு வந்திருப்பேன். எனக்கு வர டைம் வர ஆகிட்டு, ஏகப்பட்ட டைம் வர ஆகிட்டு. இந்த டைமில் இருந்து நான் நடந்து அங்கே வர போகணும். உடம்புல வர வேலை இருக்குது. காலையில் நான் எந்திரிச்சதே 8 மணிக்கு தான். கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிருந்தா கூட என்னதுக்கு நான் அப்பமே வந்து கிளம்பியிருப்பேன். டடன் எல்லோரும் நம்மளே தான் பார்க்கவே. ஏன்னா இந்த ஊருக்கு புதுசாக இப்போ தான் வாரம், இப்படி தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கா ஜம்முன்னு இருக்கலானே. மொபைலை மாட்டிட்டு வரதே ஒரு தனி இது கெத்தாக இருக்குது. அப்படி நம்ம ஃபேஸே ரியாக்ஷனே மாறிடுது. அப்படி அப்பா இப்போ தான் வந்து பூராவே ஃபேஸுக்கு ஹெல்மெட் போட்டால் ஹெல்மெட் போங்க. எப்போவுமே ஹெல்மெட் போட்டு போங்க. ஹெல்மெட்டு தான் சேஃபு. பேஷன் ப்ரோ கேஸ், நீங்களும் பேஷன் ப்ரோ எடுத்து ஓட்டுங்க. பேஷன் ப்ரோ ஜம்முன்னு இருக்கு கேஸ். பக்கத்தில் வந்துட்டோம் கைஸ். உடம்புடி பக்கத்தில் இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் உடம்புடி போயிடலாம். எந்த ரோடு வேறு தெரியலையே. இந்த பக்கம் தான் திரும்பணும். லெஃப்ட் ரைட்டு திரும்பி லெஃப்டா. வேகத்தடை வேறு இருக்கான்னு தெரியல. எத்தனை வேகத்தடை வேறு போட்டு வச்சுருப்பாங்கன்னு தெரியல. அது வேறு மறந்து போச்சு. அப்பா முடியலையே, கையெல்லாம் கிருக்குது. லிக்விடு கவுந்துட்டுன்னு நினைக்கேன் கைஸ். ஒரு லிக்விடு கொண்டு போவோம் டைல்ஸ் விட்டதுக்கு. லிக்விடு கவுந்துட்டுனால எப்படி ஒரு மாதிரி பண்ணுது. அந்த லிக்விட் வந்து கையில் போட்டால் கொஞ்சம் லேசாக எரிச்சல் கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அந்த லிக்விடு தான் கொஞ்சம் காரணம். அப்பா செம்ம இதாக இருக்குது நண்பர்களை. இங்கே பாருங்கள் கைஸ், திடீர்னு நம்ம காற்று கருப்பு கலை கைஸில் நான் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிட்டேன் பார்த்துக்கோங்க. பொம்மை வீடியோ போட்டு, அதாவது என்னுடைய டிடிஎஸ்சினா சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பொம்மை வீடியோ இருக்கும் ஷார்ட்ஸில். சில வீடியோலாம் பொம்மை வீடியோலாம் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஒரு பொம்மை அந்த டெடி வந்து வீட்டில் கிடக்கு. நான் வீட்டில் போய் எடுத்து காமிக்க, ஃபோட்டோ எடுத்து காமிக்க. 2000 ரூபா வந்துச்சு. ஆன்லைனில் தான் வாங்கினேன். அது இப்போ எப்படி வாய்ஸ் பண்ணோன்னா, அந்த டெடியை போட்டோன்னே அப்படி சொன்னோன்னே எல்லோரும் இப்போ எங்கள் ஊருக்கு போனாலே இந்த இப்படி தான் சொல்லுவாங்க, நண்பர்களை இங்கே பாருங்கள் இப்படி சொல்லுவாங்கன்னா. அந்த வாய்ஸை பிடிச்சிக்கிட்டு எல்லாருமே அதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க, நண்பர்களை இங்கே பாருங்கள் அப்படின்னு தான். அது நல்லா இருக்கும். ஒரு தனி ஃபீலாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் அப்படி தான் ஒரு வாட்டி லைவ் போடும்போது இந்த மாதிரி கேவலமான குரலில் கேட்க முடியலன்னு வர கமெண்ட் பண்ணாவே. சே
அதெல்லாம் ஒரு இதெல்லாம் கைஸ் சரிங்களா. இன்ஸ்டாகிராமில் அடுத்து ஒரு லைவ் போடுறேன். இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டுகிட்டே ஒரு மோட்டோ வ்ளாகிங் பண்ணுறேன். அது நைட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நைட்டு தான் எல்லோரும் வேலைக்கு போய்ட்டு வீட்டு வருவாங்க. அப்போ தான் அது கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டான வியூஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம லைவ் போட்டால் சொல்லி நிறைய பேர் வருவாங்க, வேலையை மிஸ் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது பார்த்துக்கோங்க. என்ன பண்ணேனே தெரில. அணிலாம் ஓடுதே போயிடலாமா? ஏறிடு சம்முன்னு இருக்கு கைஸ். பள்ளம் பேக் இருக்கான்னு மட்டும் தான் பார்த்துக்கணும். ஏன்னா பேக் இல்லைன்னா எனக்கு அவ்வளோ புறப்பில்லை. முருகேசபுரம் வேகத்தடை இருக்கா? இத்தனை வேகத்தாளப்பா. நைட்டு வரும்போது நான் இப்போ இந்த பாதையில் வர மாட்டேன். நைட்டு வந்தால் கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் நான் மெயின் ரோடு வழியாக போயிடுவேன். ஏதோ ஒன்று கடந்து உடையிற மாதிரியே ஒரு ஃபீல். என்னது தான் உடையுதுன்னு தெரியல. வண்டி உடஞ்ச கிடையாது, ஹெல்மெட் கிடந்து உடையுது. பொத்தரங்கன் விலை அதுங்களா காய்ஸ். கிராம சைடு இப்படி தான் ஊர்லாம் இருக்கும் பேர். எங்கேயே வர போட்டு நம்மளை தான் எல்லோரும் பார்க்கணும். வேறு லெவல். கையில் ஒரு 10 ரூபா கூட 8 வரலையே ரிட்டன் போகிறதுக்கு. அது ஒரு மண்டடியாக இருக்குது. வேலை நடக்குமா? நடந்துடும். நம்ம தான் இருக்கேன். ஸ்பீடை டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டா போதும். வேலைக்கு நான் கரெக்டாக 9 வரைக்கும் போகணும். 10:30 போகிறேன். 10:11 மணிக்கு போகிறேன். சரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கைஸ் இதான் பரமக்குறிச்சி. நம்ம பரமக்குறிச்சி வந்துட்டோம். நல்ல ஒரு சர்வீஸ் கடை இருக்குது. 150 ரூபாய்க்கு அழகாக சர்வீஸ் பண்ணுவாங்க. சில இடத்துல 200 250 ரூபாம்பாங்க. 150 ரூபாய்க்கு அழகாக சர்வீஸ் பண்ணி தந்தாங்க எனக்கு. அங்கே போய் தள்ளி போய் நம்ம கொஞ்சம் போய் போடிச்சு பேசுவோம் எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு. பக்கத்தில் வந்தாச்சு கைஸ். உடம்புக்கு இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இருக்கும் நினைக்கிறேன். கேமரா கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குங்க. வாங்குவோம் கோபுரம். பரமக்குறிச்சி கஸ்பா. பரமக்குறிச்சி தெரியுது. ஆனால் கஸ்பானா என்னதுன்னு எனக்கு இது வரைக்கும் இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு தெரியாதுப்பா. கஸ்பானா எனக்கு என்னதுன்னே எனக்கு தெரியாது. வேக தடையாக தான் போட்டு நிமிஷத்துக்கு வச்சு கொள்றானுப்பா. யாரெல்லாம் கேமராவில் வரப்போகிற ஒன்றே தெரியல. எல்லாத்தையும் போட்டு தூக்கி தள்ள வேண்டியதான். நைட்டு உட்காந்து எடிட் பண்ணோம். நைட்டு வர ரைடையும் உட்காந்து எடிட் பண்ணால் தான் நமக்கு இன்றைக்கி வேலைக்கு ஆகும். இன்றைக்கி எடிட் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும். எல்லா ஃபோட்டோ வீடியோவும் டெலிட் பண்ண வேண்டியிருக்கோம். ஒரு வீடியோ ஸ்டோரேஜ் பண்ண வர தான் அடுத்த வீடியோ பண்ண முடியும். இந்த இடத்துல வேலை இருக்குமா, எந்த இடத்துல வேலை இருக்குன்னு தெரியல. நம்ம அதில் ஓரமாக நின்று போய் பேசிட்டு வருங்க சமட்டேன்.
அப்பா இப்படியா ஒரு வழியாக வந்தாச்சு. பக்கத்தில் உடம்பு கஸ்டமர்கிட்ட வர பேசணும்.